எவ்ளோ நாள் ஆகுது? நீ இல்லாம இந்த வீடு ரொம்ப காலியாக இருக்கு. உனக்கு பிடிச்ச சிக்கன் பிரியாணி பண்றேன். அரிசியை நன்றாக கழுவி 10 நிமிடம் ஊற வைக்கணும். வெங்காயம், தக்காளி நன்றாக நறுக்கிக் கொள்ளுங்கள். இஞ்சி பூண்டு விழுது புதிதாக அரைத்தால் சுவை அதிகம். அடுப்பை ஏற்றி மிதமான சூட்டில் வைக்கவும். பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்க்கவும். வெங்காயத்தை பொன்னிறமாக வதக்கவும். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நன்றாக வதக்கவும். தக்காளி, மசாலா பொடிகள் சேர்த்து கெட்டியாக வரும் வரை கிளறவும். இப்போது கோழி சேர்த்து மசாலாவுடன் நன்றாக கலக்கவும். தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து கொதிக்க விடவும். ஊற வைத்த அரிசியை சேர்த்து மெதுவாக கலக்கவும். முதலில் மசாலாவை அடியில் போட்டு அதன் மேல் அரிசியை அடுக்கணும். அதன் மேல் வறுத்த வெங்காயம், கொத்தமல்லி தூவி மீண்டும் லேயர் போடணும். மூடி வைத்து மிதமான சூட்டில் நன்றாக வேக விடவும். சில நிமிடங்கள் காத்திருந்தால் அருமையான வாசனை வரும். சுட சுட பரிமாறி ருசியா சாப்பிடுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல பாக்குறேன். பாய்.